Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna. வேதவல்லி மாதாஜி, அருள்மொழி மாதாஜி, காளிஸ்ரீ மாதாஜி, பிரியதர்ஷினி மாதாஜி, ஷாலினி மாதாஜி, பிரணாம்ஸ் எல்லாருக்கும். பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா நம்ம வந்து L2 பகவத்கீதையில L2ல லெவல் 2ல இருக்கோம். கிருஷ்ணா பிளெஸிங்ஸ்ல நல்லபடியா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதை நம்ம நல்லபடியா வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அவசியம். குக் பண்ணதுக்கு அப்புறம் சாப்பிடணும், அப்பதான் அது வந்து முழுமை இருக்கு இல்லையா? அது மாதிரி பகவத்கீதை நம்ம வந்து லேர்ன் பண்றோம் அப்படின்னா அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அப்பதான் அதை அந்த சாரம், அந்த என்ன சொல்லலாம், பிரயோஜனம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து நல்லபடியா அமையும். சரிங்களா? அல்டிமேட் கோல் வந்து பகவான் அப்படின்றத தெரிஞ்சு பக்தி ரொம்ப நல்லபடியா நம்ம பண்ணணும். அந்த சக்தி எல்லாம் நமக்கு பரம்பரையிலேருந்து நல்லபடியா கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு கிளாஸ் நம்ம நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணுவோம். தியான யோகம் அத்தியாயம் 6. சரிங்களா? கர்மயோகம் தியான யோகத்தோட முடியுது. பர்டிகுலரா தியான யோகம் வந்து அஷ்டாங்க யோகம் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். வேதவல்லி மாதாஜி யாரும் ஆஃபர் பண்றாங்களான்னு கேட்கலாங்களா? ஓகே மாதாஜி. யாரு பிரணதி வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஷாலினி மாதாஜி, பிரியதர்ஷினி மாதாஜி, ஓகே. அருள்மொழி மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? ஓகேண்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆஃபர் பண்ணி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திருநத்தின அந்தசய ஞானாஞ்சன ஷலாகய சத்குருமிடம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் சாத்விதம் ஏன புத்தலே ஸ்வயம் ரூப ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ பத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாச்ச ஸ்ரீ குரு ஸ்ரீ ரூபம் சாகரஜாதம் சககண ரகுநாத விதம் தம் சஜ்ஜீவம் தாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகாகண லலிதா ஸ்ரீ விஷாகண்டிதாம் சஜ கிருஷ்ணா கருணா சிந்த தீன சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தாத ராதா காந்தாத நமோஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரிய பாஞ்சா கல்பஸ்ய ரூபஸ்ய ரூப கல்பத்ருஷ்ய கிருபா சிந்து ஏவ ச பதித்னாம் பாவனியோப்ய வைஷ்ணவ்யோ நமோ நமக நமோ மக பதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமினே கௌரவ விக்ஷே நமக குருவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக நமக. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशाद देश तारिणी श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஹரி போல். அருள்மொழி மாதாஜி ரொம்ப அழகாக ஆஃபர் பண்ணி கொடுத்தீங்க. இப்போ நம்ம வந்து சாப்டர் 6ல் ஸ்லோகம் 5லேருந்து நம்ம பார்க்கணும். கரெக்டா? நம்ம 4 வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஆமாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேதவல்லி மாதாஜி. ஸோ அதில் நம்ம இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். அஷ்ட அங்க யோகம் அப்படின்றது 8 அங்கங்களை கொண்ட யோகம். பகவானோட நம்மளை கனெக்ட் பண்ணுற நிலைகள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம வந்து 6.5 ஸ்லோகம் நம்ம நல்லபடியாக பகவானோட அனுகிரகத்தில் பார்க்கலாம். மாதாஜி யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணுமா? வேதவல்லி மாதாஜி. மாதாஜி வாசிக்கிறீங்களா? பிரியதர்ஷினி மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா.
ஓகே மாதாஜி. யாருக்கும் வாசிக்கலன்னா நம்ம அப்படியே டிரான்ஸ்லேஷன் வாசிச்சுட்டு ஓகே கிளாஸ் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரணாம் ஓகே மாதாஜி. ஆ ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இப்போ ஜாயின் பண்ண எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து 6.5ல நம்ம பார்க்கறது என்ன, ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோம், பகவான் நமக்கு என்ன உபதேசம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து லைஃப்ல எந்த இடத்துலையுமே ஒரு டியூவாலிட்டிஸ்ன்றது வரும். வேணும் வேண்டாம், வேணும் வேண்டாம், எல்லாத்துலேயும் இருக்கும். உணவாக இருக்கட்டும், பிடிக்கும் பிடிக்காது, வேணும் வேண்டாம், இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுதான் மனதோட நிலையே. மனதோட நிலை எப்பயுமே என்னன்னா, ஒன்று அக்செப்ட் பண்ணும், இல்லை ரிஜெக்ட் பண்ணும். அக்செப்ட், ரிஜெக்ட், இது ரெண்டை தவிர வேறு எதுவும் பண்ணாது. நம்ம நல்லா பார்த்தோன்னா நம்மளுக்கே தெரியும். சரிங்களா? அப்போ அந்த மனதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம தாட்ஸ் தான் நம்மளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் சொல்லாது. சரிங்களா? அதுதான் நம்மளை வந்து ஆளும்னு சொல்லலாம். சரிங்களா? அதை நம்ம கரெக்டாக வச்சிருந்தோம் அப்படின்னா தான் நம்ம கரெக்டாக இருப்போம். அதே கொஞ்சம் மனம் வந்து தாட்ஸ் வந்து நல்லா இல்லை அப்படின்னா எதுவுமே நல்லா இருக்காது. கரெக்டாக அது இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அது ரொம்ப அடம் பண்ணிட்டு ஒரே சண்டை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அது எப்படி இருக்கும்? நம்மளுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும் ஹேண்டில் பண்றது. அதே ஒரு குழந்தை நல்ல ஒபீடியண்டா இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து அதுகிட்ட கொஞ்சம் பாண்டிங் நல்லா வரும் இல்லைங்களா? அந்த மனம் அப்படின்றது அந்த குழந்தை மாதிரி. சரிங்களா? அதை வந்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். தேவையில்லாதெல்லாம் ஆசைப்பட்டுரும், தேவையில்லாத விஷயங்கள்லாம் யோசிக்கும், தேவையில்லாததெல்லாம் நிறைய பண்ணிடும். அதனால அதை வந்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மனம் அப்படின்றது அந்த கோர் பாயிண்ட்டு. அதை நம்ம வந்து சரியா ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா அது நம்மள என்ன பண்ணும், உயர்த்தும், நம்ம நிலையை உயர்த்தும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அக்செப்ட் ரிஜெக்ட்னு பார்த்தோம்ல. இப்போ நமக்கு 2 வழி இருக்கு நம்மளுக்கு இப்போ வாழ்க்கையில. ஒன்று ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைஞ்சு இந்த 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 பிறவி ஹியூமன் லைஃப்லயே நம்ம வந்து என்ன பண்ணலாம், பகவானை அடைஞ்சிடலாம். ஒரு மார்க்கம் நமக்கு இருக்கு. இன்னொன்று வந்து அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் எப்படியே இந்த ஜட உலகத்துல அப்படியே பர்த்டேத்துல சிக்கிலே இருந்து அப்படியே வாழ்ந்துட்டு எப்படியோ போறேன் அப்படின்னு ஒரு வாழ்க்கையும் இருக்கு. சரிங்களா? அது துன்பம் வந்தானே இன்பம் வந்தானே எல்லாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ 2 மார்க்கம் இருக்கு. ம் இதுல நம்ம மனம் இப்போ டிசைட் பண்ணணும் எது வேணும் அப்படின்ட்டு. நம்ம மனம் வந்து நம்மள உயர்த்தணும். மனித பிறவிலேருந்து நம்மள எங்க கொண்டு போகணும், பகவானோட லோகத்துக்கு கொண்டு போகணும். அப்ப அது நமக்கு நண்பன். இல்ல எப்படியோ ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தோமா, இப்போதைக்கு என்ஜாய் பண்ணோமா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ பண்றோம்னு வச்சுக்கோங்க. ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணாம பக்தியில நல்ல ஈடுபாடு இல்லாம இருக்கோம் அப்படின்னா அது நம்மள என்ன பண்ணுது, தாழ்த்துது. நம்ம தவறான செயல்கள்லாம் நிறைய செஞ்சு என்ன பண்ணிடுவோம், பாபங்களை நிறைய சம்பாரிச்சிருப்போம். அப்போ அதனால நம்ம என்ன பண்ணணும், நரகத்துல போய் சிரமப்படணும். அப்ப நம்ம மனம் நம்மள என்ன பண்ணுது, தாழ்த்துது இல்லைங்களா? ஸோ அதனால்தான் மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஹியூமன் லைஃப் ரேரு. நம்ம வந்து பக்தி பண்ணணும். நம்மளோட ஒரிஜினல் பொசிஷன் வந்து கிருஷ்ணாவுக்கு பக்தி சேவை பண்ணுறது தான். இதெல்லாம் தெரிஞ்சு ஹியூமன் லைஃப்லேருந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மளை உயர்த்திக்கணும் ஆன்மீகத்தில். அப்போ அது நமக்கு நண்பன் அப்படின்னு ஆகுது. இல்லை நான் பக்தி மார்க்கத்துக்குலாம் வரமாட்டேன், இஷ்டப்படி தான் இருப்பேன் அப்படின்னு அந்த மனம் இருந்தது அப்படின்னா அது போட போக்கில் நம்ம போனோம் அப்படின்னா அது நமக்கு எதிரி. வெளியில் எதிரி இல்லை. சரிங்களா? நமக்கு நம்மளோட மனமே தான் எதிரி. நமக்கு நம்மளே தான் எதிரி. நமக்கு எது நல்லது நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும்ல, அதுதான். சரிங்களா? அந்த அறியாமை, இந்த கட்டுப்படாத மனம், இதெல்லாம் தான் நமக்கு தொல்லை கொடுக்கறது. மற்ற எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில் எப்பயுமே. சரிங்களா? மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு மனம் என்ன அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்ணணும். சரிங்களா? நம்மளுக்கு வந்து அது நண்பனா இல்லை விரோதியா? நம்மளுக்கு விரோதி கூட இருக்கணுமோ, கஷ்டப்படணுமா அப்படின்னா நம்ம இஷ்டப்படி மனதை கண்ட்ரோல் இல்லாமல் வச்சுக்கணும். இல்லை நண்பனோட நல்ல ஹாப்பியாக ஒரு மீனிங்ஃபுல் லைஃப்பை வாழணுமா, அப்போ பக்தி பண்ணணும். சரிங்களா? அப்போ யோகத்தின் மனதின் பங்கு என்ன? ஒன்று நமக்கு நண்பனாக இருக்கும், இல்லைன்னா பகைவனாக இருக்கும். சரிங்களா? அப்போ நண்பன் போது அது என்ன பண்ணால் மனம் வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கும்.
பக்தி மார்க்கத்துல சரியா இருக்கணும். 16 ரவுண்ட் சாண்டிங்கா பண்ணணும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸா ஃபாலோ பண்ணணும். பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். குருவை ஸ்ரீகரிச்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரிங்களா? அதுல கட்டுப்பாடோட இருக்கும். அப்ப அது நமக்கு நண்பனா இருக்கு. பரமாத்மாவின் கட்டளை பின்பற்றும். பகவான் ஆச்சாரியர்களோட கட்டளைகளை, பகவானோட கட்டளைன்னு என்ன? பகவத்கீதை சரிங்களா? பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம செய்வோம் லைஃப்ல. அறிவோட இருக்கும், நாலேஜ், பகவத்கீதை நாலேஜோட நம்ம இருப்போம். புலனுணர்ச்சியில் பற்றின்மை, கிருஷ்ணன் இல்லாத விஷயத்துல ஈடுபட மாட்டோம். பலன் என்ன? நம்மை உயர்த்துவது. இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளை நம்மள உயர்த்தி முக்தி மார்க்கத்துக்கு கொண்டு போகுது. அதே கட்டுப்பாடு இல்லாத மனம் என்ன பண்ணுது அப்படின்னா, பகைவனான மனம் என்ன பண்ணுன்னா, கட்டுப்பாடு இருக்காது. இப்போ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நான் ஏன் பண்ணணும்? கிருஷ்ணன் சாண்டிங் யார் சொன்ன அப்படிலாம் பண்ண சொல்லி? பகவத்கீதையை வாசிக்கணும். அதெல்லாம் நான் ஏன் படிக்கணும்? அதெல்லாம் நான் ஏன் நம்பணும்? இப்படிலாம் கொஸ்டின் கேட்கும் சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிற மனம் தான் கட்டுப்பாடு இல்லாத மனம் அப்படின்னு. அதுதான் நமக்கு எதிரி. நம்மள இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே நம்மளை வச்சு சிரமப்படுத்திக்கிட்டே வேற இருக்கும். நம்மள வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு போக விடாம நம்மள டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும் சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு எதிரி. காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் நிறைய இருக்கும் அந்த இடத்துல. அப்படியே ஏன்னா நம்ம அந்த நாலேஜ் எல்லாமே அறியாமையில இருக்கோமா, அதுக்கப்புறம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஆசைப்படுறோமா, அப்ப என்ன ஆகும்? மனம் ஃபுல்லா வந்துட்டு இந்த காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் வச்சுட்டு அப்படியே மெஸ்ஸியா இருக்கும் சரிங்களா? ஒரு இறுக்கம் அப்படின்னு. கட்டளைகளை பின்பற்றும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் சரிங்களா? கட்டளைன்னா அது சொல்ற கட்டளை. புலனுணர்ச்சியில் பற்றுதல் கொண்டிருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். கட்டளைகள்னா அது இஷ்டப்படி இருக்கிறது. அதே வந்து ஆச்சாரியர்களோட கட்டளை, பரமாத்மாவோட ஆச்சாரியர்களோட கட்டளை பின்பற்றுச்சுன்னா அது நண்பன். அது இஷ்டப்படி இருக்கும்போது அது வந்து எதிரி. புலனுணர்ச்சியில் பற்றுதல், எதை பார்த்தாலும் அடையணும்னு ஆசை, எப்பயும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல ஈடுபடும் சரிங்களா? அந்த மாதிரி. அப்புறம் பலன் என்ன பண்ணும்? நம்மளை பந்தப்படுத்தி தாழ்த்தும். ஏன்னா தவறான விஷயங்கள்லாம் செய்வோமா, அதுல பந்தப்படுறோமா, அட்டாச்மெண்ட்டு தாழ்ந்த பிறவிக்கு கொண்டு போய் விட்டுரும். மறுபடியும் அப்புறம் நம்ம ஒரு பிளான்ட்டாவோ இல்லைன்னா வந்துட்டு வேற ஏதாவது அனிமல்ஸாவோ பேர்ட்ஸாவோ பிறந்து அதுக்கப்புறம் எப்பயாவது ஒரு தடவை ஹியூமன் லைஃப் கிடைச்சி அதுலேயும் வந்து இந்த மனம் வந்துட்டு நம்மளை இம்சை பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் தாழ்ந்த பிறவிக்கு போய் இப்படியே தான் இருக்கணும் சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படிப்பட்ட இந்த நம்ம இப்ப பக்தி மார்க்கத்துலன்னா நம்ம மனம் இப்படி இருக்கு. விரோதியாட்டம் வந்து நம்மள நல்வழி போகாம படுத்துது. நம்மளுக்கு கஷ்டங்கள குடுக்குது. பர்த் டெத் லைஃப் சைக்கிள். அதே வந்து நண்பனா இருக்கும்போது பகவான உணர்த்துது நமக்கு. சரிங்களா? பகவான்ட்ட நம்மள கூட்டிட்டு போகுது. ஸோ அதனால நம்ம மனம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இந்த இது வந்து நம்ம 3rd சாப்டர்லயே நம்ம பார்த்திருப்போம். சரிங்களா? புலனுணர்ச்சி பொருட்களை விட உயர்ந்தது புலன், புலனை விட உயர்ந்தது மனம், மனதை விட உயர்ந்தது அறிவு, அறிவை விட உயர்ந்தது புத்தி, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம் 3rd சாப்டர்ல. நம்மளே நம்ம நம்ம ஹியூமன் லைஃப் இருக்குல்ல, இதையே நம்ம இந்த சேரியட்டை நம்ம பார்க்குறோம் சரிங்களா? இந்த 5 குதிரைகள் 5 புலன்களோட நம்ம கம்பேர் பண்ணுறோம். அந்த கயிறு இருக்கு இல்லையா, அதை வந்து மனதோட கண்ட்ரோல் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஓட்டுநர் இருக்காங்கல்ல, டிரைவர், அது வந்து புத்தியோட கம்பேர் பண்ணுறோம். அந்த பேசஞ்சர், ஒரு வண்டின்னா அதில் யாராவது ஒருத்தவங்க ட்ராவல் பண்ணுவாங்கல்ல, அந்த ட்ராவல் வந்து பண்ணுறது யாருன்னா ஆத்மா சரிங்களா? இப்போ இந்த குதிரை வண்டி சரியான இடத்துக்கு போய் சேஃபாக இலக்கு அடையணும்னா இதெல்லாம் கண்ட்ரோல்டாக இருக்கணும். அறிவுக்கு தெரியணும் எந்த பாதையில் போகணும்னு. அந்த அறிவு மனதை கண்ட்ரோல் பண்ணணும். வேற பக்கம்லாம் போயிடாம இழுத்து பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணணும். புலன்கள் அந்த கயிறோட கண்ட்ரோலில் கரெக்டாக இருந்து போக வேண்டிய பாதையில் சேஃபாக போய் நம்மள சேர்க்கணும். அப்போ தான் அந்த பேசஞ்சர் கரெக்டாக போவாங்க சேஃபாக. இப்போ இந்த பேசஞ்சர் போக வேண்டிய இடம் என்னன்னே அறிவுக்கு தெரியல சரிங்களா? அதுக்கப்புறம் மனதையும் அதால் கண்ட்ரோல் பண்ண முடியல. மனமும் புலன்களை கண்ட்ரோல் பண்ணலன்னா என்ன ஆகும்? போய் சேர வேண்டிய இடத்தையும் சேர முடியாது. அந்த ஆபத்தான ஒரு ட்ராவலாக இருக்கும். அதான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் தங்குறது சரிங்களா? இப்போ நம்ம வந்து புலன்கள்லாம் பகவான் மேலே என்கேஜ் பண்ணிட்டு மனதை வந்து பகவான் மேலே நிலைநிறுத்தி பகவத்கீதை பாகவதம்லாம் லேர்ன் பண்ணி அறிவை வளர்த்து பக்தியில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சிருவோம் சேஃபாக. இல்லைன்னா இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே சிரமப்பட்டுக்கிட்டே இருப்போம் சரிங்களா? அதான் இருக்கிறதுல பெரிய வேதனை. அப்போ இப்போ நம்மளுக்கு தெரியணும் இதில் யார் எஜமானர்?
இந்த கயிறா இல்லைன்னா அங்கே உட்காந்துருக்கிற அந்த பேசஞ்சரா அப்படின்னு பார்த்தா அந்த பேசஞ்சர் தான் இல்லையா? அந்த கயிறு இஷ்டப்படியா இருக்கும். நம்ம ஒரு குதிரை வண்டியில் போகிறோம், கயிறு போன போக்குலையா போவோம்? இல்லை. அந்த பேசஞ்சர் எங்கே போகணுன்றாங்களோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போவோம் இல்லையா? போவோம் அந்த வண்டி. அதே மாதிரி தான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த மனதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்றோம். அது இஷ்டப்படி நம்ம போகிறோம். அப்போ ஜேர்னி சேஃபாக இருக்காது. அதுதான். யார் எஜமானர் நமக்கு, யார் வந்து சேவகர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். உங்களது புத்தி சாரி உங்களது முக்தி இதற்கான பதிலை சார்ந்திருக்கிறது. இப்போ நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஆத்மா தான் எஜமானர், மனம்தான் சேவகர். சரிங்களா? ஆனால் மனம் வந்து எஜமானராட்ட இருந்துட்டு நம்மளை அதை ஆட்டி படைச்சதுன்னா நம்ம வந்து முக்தியை சார்ந்து இல்லை. நம்ம வந்து பிறப்பிறப்பு சுழற்சியில் இந்த நரகம் சொர்க்கம் இதில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தமாயிடுது. ஸோ நம்ம டிசைட் பண்ணுறதை கரெக்டாக பண்ணணும். ஆன்மீகத்தில் மூத்தவர்கள் நானே பின்பற்றுவது. சரி, அப்போ மனதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, சீனியர் டிவோட்டிஸ்லாம் இருக்காங்களே பரம்பரையில் ஆச்சாரியர்களில், அப்புறம் நம்மளை சுற்றி உள்ள டிவோட்டிஸில் சீனியர் டிவோட்டிஸ் அவங்க என்ன சொல்கிறாங்க, முக்கியமாக ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக மனம் அதில் ப்ராக்டிஸ் ஆக நம்மளால ஆன்மீகத்தில் உயர்த்திக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மனம் நண்பனா விரோதியா டிசைட் பண்ணிடணும். அப்போதான் நம்மளுக்கு எங்கே போகணுன்றது தெரியும். என் ஜட உலகமே போதும் அப்படின்னா சாண்டிங் பண்ண வேணாம், பக்தி பண்ண வேணாம். இல்லை எனக்கு போதும்ப்பா இந்த பிறப்பிறப்பு சுழற்சி, எத்தனை பிறவி நம்ம வாழ்ந்துட்டோம், எல்லாம் டெம்பரரி தான், முன்னாடி யார் கூட இருந்தோம்னு தெரியாது, என்ன பிறவியா இருந்தோம் தெரியாது, அங்கே இப்படி தான் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணி இப்போ அது என்னன்னே தெரியாது. இதை இந்த பிறவியில் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பிறவியில் இறப்புகின்றதுக்கு அப்புறம் நம்ம இப்போ வரைக்கும் என்னெல்லாம் வாழ்ந்தோமோ அது எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. இப்படியே ஒரு கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு நம்ம பாட்டுக்கு விளையாண்டே இருக்கிறோம் இல்லையா? அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா நம்ம மனம் வந்து நமக்கு நண்பனாகி பக்தி மார்க்கத்தில் நம்மளை உயர்த்திக்கணும். சரிங்களா? நம்ம தான் டிசைட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த நாலேஜ். சரிங்களா? 7 to 8 ஸ்லோகங்களில் நம்ம சமாதி நிலையில் உள்ளவரின் அறிகுறிகள் என்னன்றதை பார்க்க போகிறோம். அதில் 6.7 மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார் அப்படின்றத பார்க்கும். இத்தகு மனிதனுக்கு இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மானம் அவமானம் எல்லாம் சமமே அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ மனதை வந்து வென்றுடுறாங்க. மனம் வந்து நம்மளோட கண்ட்ரோலில் வந்துருச்சு, வராது. சரியா? அவ்வளோ சீக்கிரத்தில் அது கட்டுப்படாது. ஆனால் ஏன்னா இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்ப்போம் அது எவ்வளோ மோசமானதுன்னு. சரிங்களா? அதையே நம்ம வென்றுட்டோன்னு வச்சுக்கோங்க, நண்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அமைதி வரும். சரிங்களா? நம்ம அமைதின்னு தேடுறோம்ல, அந்த ஆன்சைட்டியான அந்த கண்ட்ரோல் இல்லாத மனதால் அமைதியை உணரவே முடியாது. அந்த கட்டுப்பாடான மனதால் தான் அமைதியை உணர முடியும். பரமாத்மா அவங்களுக்கு ஏற்கனவே ரியலைஸ் பண்ண முடியுது. அப்படிப்பட்ட மனிதனுக்கு, மனதை கட்டுப்படுத்த தெரிஞ்ச மனிதனுக்கு துன்பம் குளிர் வெப்பம் மானம் அவமானம் இந்த இருமைகள்லாம் சமமே. அது துன்பமாக இருந்தாலும் பாதிக்க மாட்டாங்க, இன்பமாக இருந்தாலும் பாதிக்கப்பட மாட்டாங்க, குளிர் வெப்பம்னாலும் பாதிக்கப்பட மாட்டாங்க. சரிங்களா? மானம் அவமானம்னாலும் சமமாக எடுத்துப்பாங்க. படிக்கிறோம், யாராவது நம்மளை அவமானப்படுத்திட்டு நம்மளால அமைதியாக இருக்க முடியாது. அது மாதிரி யாராவது நம்மளை வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அகங்காரம் இல்லாமல் இருக்க மாட்டோம். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஆனால் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், செஞ்சுதான் ஆகணும். அதனால டுவாலிட்டிஸ் எல்லாமே, டுவாலிட்டிஸ்ன்றது ஜட உலகத்தோட அடையாளம். அது இல்லாமல் இருந்தால் தான் நம்மளால அமைதியான மனநிலையை அடைய முடியும். அப்போ இருமைகள் அப்படின்றது இதுதான், இதில் சமமாக இருக்கிறது. சரிங்களா? பக்குவமடைந்தவனுக்கு மனம் சூழ்நிலை மாறும்போது மாற்றமடைவதில்லை. இன்பம்னாலும் துன்பம்னாலும் எந்த சூழ்நிலையிலையும் அவங்க வந்து ஸ்டேபிளாக இருப்பாங்க. சரிங்களா? அதுதான். தன்னை யாராவது புகழ்ந்தாலும் கர்வம் வராது, தன்னை யாராவது இகழ்ந்தாலும் கோபம் வராது. எல்லாத்துலேயுமே அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சமநிலையோடு இருப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். இதெல்லாம் வரணும்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். சரிங்களா? 6.8 யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும்னா அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகேவா டிவோட்டிஸ்? யாராவது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மாதாஜி?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் வாசிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் பிரேமா மாதாஜி. ஆறு வாசிக்கிறேன். 6.8 விஜ்ஞான விஜ்ஞான திரிபதாத்மா ம். கூடஸ்தோ விஜிதேந்திரியः யுக்த இத யுச்யதே யோகீஷம் லோஷ்டாஸ் காஞ்சனக. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பொருளுரை ஆ, ம். வழங்கிய திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தியடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கிறான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரி கிருஷ்ணா. போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஒருவன் ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும், ஞானம்ன்றது அறிவு, பகவத்கீதை பாகவதெல்லாம் படிக்கிறோமா, அது. விஞ்ஞானம்ன்றது அனுபவம், அந்த ஞானத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றது, ப்ராக்டிஸ். சரிங்களா? நல்லா இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சர்வதர்மான் பரிதேக்ஷ மாமியக்கம் சரணம் ரஜ அகம் தாம் சர்வ பாப்பப்பிய மோக்ஷமி மாசுஷக, அது அப்படின்னு படிச்சிடும். அது நாலேஜ். என்ன நாலேஜ்? எல்லா தர்மத்தையும் விட்டு என்கிட்ட மட்டும் சரணாகதி பண்ணு, நான் உன்னை பாதுகாக்கிறேன், பயப்படாத, அப்படின்றது நாலேஜ். அதையே நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும் இல்லையா? அது விஞ்ஞானம். ஸோ இதில் முழு திருப்தியுடன் திருப்தி அடையும் போது ரெண்டுத்துலேயும் அவன் தன்னுணர் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஞானம் விஞ்ஞானத்தில் முழு திருப்தியோடு இருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க? தன்னுணர்வு பெறுறாங்க அப்படின்றத பார்க்கணும். யோகின்னு அவங்களை நம்ம பார்க்குறோம். இத்தகையவன் உன்னத நிலையை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். ஹம்பிளாக இருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப வந்துட்டு அந்த அகங்காரம் அதெல்லாம் இருக்காது. கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கின்றான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது எப்படி நம்ம ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம சோல், சரீரமே இல்லை, நம்ம எல்லாருமே சோல். அதான் நித்தியம், சச்சித்தானந்தம், நித்தியமானது, அறிவுடையது, பரமானந்தத்தில் உள்ளது இல்லைங்களா? இப்போ நம்ம யாருக்குமே சரீரமே கிடையாது, சோல். சோலா இருக்கும்போது நம்மளுக்கு குளிர் தெரியுமா, வெப்பம் தெரியுமா? தெரியாது இல்லையா? குளிர்னாலும் ஒன்றும் ஆத்மாவுக்கு பாதிப்பு இல்லை, வெப்பத்தினாலையும் ஆத்மாவுக்கு பாதிப்பு இல்லை. எந்த டியூவாலிட்டிஸுமே, சந்தோஷம் துக்கம், துக்கம்ன்றது சொல்ல கிடையவே கிடையாது. ஏன்னா பரமானந்தம், சந்தோஷம் கூட கிடையாது, பரமானந்தம் தான் அதுக்கு. சரிங்களா? சந்தோஷத்தை விட ஆனந்தம் அதிகம். சரிங்களா? பரமானந்தம்ன்றது அந்த பிளிஸ்ஸு, ஹாப்பினஸ், பிளிஸ்ஸு. ஸோ அப்போ ஆத்மாவுக்கு அந்த துன்பம் இன்பம் அதெல்லாம் இருக்கானா? இல்லை. இப்போ ஆத்மா நம்ம எல்லாருமே, சரிங்களா? கூழாங்கல்ல முன்னாடி வைக்கிறாங்க, கற்களை வைக்கிறாங்க, தங்கம் வைக்கிறாங்க. வித்தியாசம் தெரியுமானா? கிடையாது. இந்த சரீரம்ன்றது வரும்போது மட்டும்தான் குளிருது, சூடா இருக்கு, இவங்க எனக்கு விரோதி, இவங்க எனக்கு நண்பன். ஆத்மாவா இருந்து விரோதி நண்பன் இருக்கா அப்படின்னா இல்லை, இல்லைங்களா? ஏன்னா எல்லாருமே பகவானோட டிவோட்டிஸ் தான். எல்லாருமே நம்ம வேல்யூ பண்ணணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும். அங்கே விரோதின்றதுக்கு அடையாளமே கிடையாது, பார்க்கவே முடியாது நம்மளால. ஏன்னா எல்லாரையும் ஆத்மாவா பார்க்குறோம் நம்ம. அதே சரீரம்னு வந்ததுக்கப்புறம் இது அனிமல், இது பேர்டு, இவங்க எனக்கு விரோதி, இவங்க எனக்கு நண்பன், இவங்களை எனக்கு பிடிக்கும், இவங்களை எனக்கு பிடிக்காது, நிறைய டிஸ்கிரிமினேட் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ நம்ம ஆத்மானும் போது கூழாங்கல்லு கல்லு தங்கம், ஆத்மாவுக்கு அதனால ஏதாவது பிரிவினை தெரியுதா? இல்லை. ஆனால் சரீரத்தோட அந்த பார்வையோட பாட்லி கான்செப்டில் பார்த்தோம்னா கூழாங்கல்லு கல்லை விட தங்கம் உயர்ந்தது, நம்ம அதை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி ஞான விஞ்ஞானத்தை முழுமையாக திருப்தி அடைஞ்சு தன்னுணர்வு ஆத்ம நிலையில் இருக்கிற யோகிக்கு தன்னடக்கம்ன்றது எப்படி இருக்கும்? அனைத்தையும் சமமாக பார்ப்பாங்க, ஆத்ம நிலையிலேருந்து பார்க்கறது. சரிங்களா? எல்லாருமே ஆத்மா, எல்லாருமே பகவானோட டிவோட்டிஸ், அவ்வளவுதான் கண்ணுக்கு தெரியும். 5வது அத்தியாயத்தில் பார்த்துருப்போம். வித்யா விநியாசம் பண்ணே பிராமணே கவி ஹஸ்தினி அப்படின்ற ஸ்லோகத்தில் பண்டித சமதர்ஷினக, எப்படி ஞானமடைஞ்சு அடக்கமுள்ள, அதுலேயும் வரும் அடக்கமுள்ள பண்டிதன் எல்லாரையும் சமமாக பார்ப்பாங்கன்னு. எப்படி பார்க்க முடியும்? ஆத்மா பரமாத்மா மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர இந்த டெம்பரவரியான மாற்றத்துக்கு உட்பட்ட சரீரம் அவங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது.
எல்லாருமே ஆத்மா பகவானோட டிவோட்டிஸ், கூடவே பரமாத்மா இருக்காங்க. அப்ப நம்ம முன்னாடி பகவான் இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப இப்ப ராமர், ஹனுமன், ஓகேங்களா? 2 பேரையும் பார்க்கும்போது நம்ம வந்து விரோதம்லாம் காமிப்போமா? ஏதாவது டிஸ்கிரிமினேட் பண்ணிட்டு இருப்போமா? மாட்டோம். பகவான் அவங்களோட டிவோட்டி, மரியாதை. ஹனுமான தரிசிச்சிட்டோம், பகவானை தரிசிச்சிட்டோம் இல்லையா? மரியாதை பண்ணுவோம், அவங்கள வந்து வேல்யூ பண்ணுவோம். அதே மாதிரி எல்லாருமே பகவான் டிவோட்டிஸ், எல்லார்கிட்டையும் பரமாத்மா இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து கருடனோட பகவான் இருக்கிற மாதிரியும், ஹனுமானோட பகவான் இருக்கிற மாதிரியும், அர்ஜுனனோட கிருஷ்ணா இருக்கிற மாதிரியும் நம்ம வந்து எல்லாரையும் நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அதாவது என்னன்னா, யாரையுமே நம்ம வந்து தாழ்த்தி நினைக்க மாட்டோம், சிரமப்படுத்த மாட்டோம். சரிங்களா? எல்லாருமே உயர்ந்த நிலையில் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த நிலையை தான் வந்து அடைவாங்க. யாரு? மனதை கட்டுப்படுத்த தெரிஞ்ச ஆன்மீகவாதி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சமமா பார்ப்பாங்க. நடைமுறைக்கு உதவாத அனுபவ ஞானமற்ற அறிவு பயனற்றது. இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நம்ம இந்த அகாடமிக் புக்ஸை மட்டும் உட்காந்து படிச்சிருப்போம். நிறைய பேர் வந்துட்டு நல்ல டிகிரிலலாம் இருப்போம். கரெக்டா? எல்லாம் படித்தோம். ஆனா இதெல்லாம் ஏதாவது நமக்கு சொல்லி கொடுத்துச்சா? இல்லை. அப்படிப்பட்ட அறிவுன்றது உயர்ந்தது கிடையாது அப்படின்றத பார்க்கணும். வெறும் பொருளாதாரத்துக்கு நமக்கு பயன்படுமே தவிர ஸ்பிரிச்சுவலாக நம்மளை எலிவேட் பண்ணாது. சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்கறது. அடுத்தது 6.9 பிரியதர்ஷினி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. வேதவல்லி மாதாஜி. மாதாஜி, பிரியதர்ஷினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. சுக்ரோன்மித்தரிதாசீன மத்தியஸ்தவேஷ பந்துஷு சாதுஷ்வபி ச பாவேஷு சம்புத்திர் விஷயத்தே. நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனத்துடன் நடத்துவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. அப்ப நேர்மையான நலம் விரும்பிகள், சரிங்களா, எல்லார்ட்டையும் வந்துட்டு பாசத்துடன் நன்மை அதாவது பாசத்துடன் நன்மை செய்வோர், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், சரிங்களா, சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமாக, கிட்டத்தட்ட 5.8 ஸ்லோகம் இங்க நம்ம திரும்பி பார்க்குறோம். சரிங்களா? எல்லாரையும் சமமா பார்க்கறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். எல்லாரையுமே சமமா நடத்துது. யாராவது நம்மளை வந்து திட்டினாங்க, நம்ம திரும்பி அவங்கள்ட்ட மட்டும் நம்ம வந்துட்டு, யாராவது நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்தாங்க, திரும்பி நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்ம என்ன பண்றோம்? இன்னும் கஷ்டத்துல மாட்டுறோம்னு அர்த்தம். சரிங்களா? யாராவது இப்ப நம்ம சிரமம் கொடுக்குறாங்கன்னா, நம்ம திரும்பி அவங்கள்ட்ட ரிவெஞ்ச் பண்ணோம் அப்படின்னா, அதாவது அவங்கள எதிர்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பா நல்லது பண்ண மாட்டோம். ஒருத்தவங்க திட்டினாங்கன்னா நம்ம திரும்பி திட்டுவோம். அதான் இயல்பா பண்றது இல்லையா? அந்த மாதிரி பண்ணோம்னா அது நம்மளுக்கு இன்னும் கஷ்டத்தை தான் தரும். எதனாலன்னா, நம்மள ஒருத்தவங்க திட்டுறாங்கனாலே நம்ம எப்பயோ செஞ்ச கர்மானால அந்த விஷயம் நமக்கு நடக்குது வாழ்க்கையில. இப்ப நம்ம திரும்பி திட்டும்போது மறுபடியும் ஒரு பேட் கர்மாவை நம்ம சம்பாதிக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது? எப்பயுமே நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. எல்லாத்துலயும் ஸ்டேபிளா இருக்கணும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி எல்லாருமே ஆத்மா பரமாத்மாவை பார்த்து, கஷ்டம் வருதுனாலே அது நான் செஞ்ச பாபத்தோட பலனா எனக்கு அது கிடைக்குது அப்படின்றத தெரிஞ்சு, திரும்பி அதுக்கு ரியாக்ட் பண்ணோம்னா, திரும்பி நம்ம என்ன பண்ணுவோம்? பாபத்தை அதிகரிக்கிறோம்னு அர்த்தம். அதனால அந்த இடத்துல நம்ம ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவசியம் நம்ம வந்து வாழ்க்கையில பிராக்டிக்கலா கொண்டு வரணும். சரிங்களா? என்னது? சமமா இருக்கிறது எந்த நிலையிலையும் அப்படின்றது. அந்த மாதிரி இருக்கிறாங்க முன்னேறியவனாக கருதப்படுகிறான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்த செக்மெண்ட் நம்ம பார்க்க போகிறோம். 6.10லேருந்து அஷ்டாங்க யோகத்தில் வந்து அந்த அஷ்ட அங்கங்கள் என்னென்ன அப்படின்றத இனி வர ஸ்லோகங்களை நம்ம நல்லபடியாக பார்ப்போம். வேதவல்லி மாதாஜி யாருக்கு ஸ்லோகம் வாசிக்கணுமா? மாரியம்மாள் மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாரியம்மாள் மாதாஜி. ஓகே, வேற யாரும் வாசிக்கிறாங்களா? விஜயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம அப்படியே வாசிப்போம். யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். சரிங்களா? இது நம்ம வந்து என்ன அப்படின்னா, உடல்னா சரீரம், செயல். சரிங்களா? உடலால் செய்யக்கூடிய செயல். மனம், தாட்ஸ். சரிங்களா? ஆத்மா, இது எல்லாத்தையுமே என்ன பண்ணும்? பரமனோட தொடர்பில். யோகம்னாலே அங்கம், கனெக்டிங், அந்த இது இணைக்கும் சாதனம் தானே இல்லையா? அப்போ
நம்ம செய்கிற செயல்கள், நம்மளோட சிந்தனை, ஆத்மா இதெல்லாம் எப்போ யாரோட தொடர்புலேயே இருக்கணும்? பகவானோட தொடர்புலேயே இருக்கணும். நம்மளோட எண்ணங்கள் பகவானோட தொடர்பில், நாமரூப குணநிலைகளில், நம்மளோட செயல்கள் சேவைகள் செய்யறதுல பகவானுக்கு வைஷ்ணவர்களுக்கு ஆத்மா எப்பயும் பரமாத்மாவோட கனெக்டடாக இருக்கணும். சரிங்களா? அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து, தனிமையான இடம் தனியே, இதெல்லாம் வந்து இந்த எக்ஸ்டர்னல் டிசிப்ளின் பார்த்தோமா, யமா அப்படின்னு பார்த்தோமா, வெளிப்புற பண்புகள் அதுதான். மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அதுக்காக நம்மளாம் வந்து இப்போ தனியாக ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு போகணுமானா இல்லை. ஃபேமிலியில் இருந்தாலுமே நம்ம கடமைகளை செஞ்சுட்டே நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எப்பயுமே சொல்லுவோம்ல, பர்சனல் டைம் வேணும் நமக்கு அப்படின்னு ஒரு ஆசைப்படுவோம் இல்லையா? எனக்குன்னு கொஞ்சம் நேரம் வேணும் வாழ்க்கையில் அப்படின்னு. தினம் நம்ம வந்துட்டு ஃபேமிலிக்கு இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம தான் இருக்கோமே. எனக்குன்னு ஒரு இண்டிபெண்டன்ஸ், எனக்குன்னு ஒரு தனிமை அதெல்லாம் இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நல்லா எடுத்துக்கலாம் அந்த தனிமையை. சரிங்களா? அந்த தனிமை தான் தனியான இடத்தில் தனியே வசித்து கிருஷ்ணாவோட நம்ம இருக்கிறது, சாண்டிங் பண்ணுறது. சரிங்களா? மற்ற விஷயங்களை நம்ம நம்ம பக்தி மார்க்கத்தில் கொண்டு வருது. ஸோ அதை நம்ம ஃபேமிலியில் இருந்துகிட்டே நம்ம என்ன பண்ணணும்னா கடமைகளை சரிவர செஞ்சு அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டு, அதே சமயத்தில் நம்மளுக்குன்னு ஒரு தனிமை, அந்த தனிமையில் பக்தியை நல்ல அமைதியான தூய்மையான முறையில் நம்ம செய்யணும். சரிங்களா? அந்த காலத்தில் வந்து காட்டில் போயிட்டு தவம் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ சத்தியுகம் தவம் பண்ணாதான் பகவான் அடைய முடியும். அதுதான் ரூல். இப்போ நமக்கு எப்படி சாண்டிங் பண்ணால் பகவான் அடைய முடியும்? ஈஸியான பேப்பர். ஆனால் அவங்களுக்குலாம் இப்போ வந்து சத்தியுகத்தில் தவம் பண்ணியே ஆகணும் இல்லையா? அப்போ அவங்க அந்த காட்டில் போய் தவம்லாம் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு என்ன அப்படின்னா ஃபேமிலியிலே இருக்கணும், சிறப்பாக நம்மளோட கடமைகளை செய்யணும். அதே சமயத்தில் தனிமையான இடத்தில் தனியே வசித்துன்ற இடத்துல நம்மளை தனிமைப்படுத்தி பகவான்கிட்ட நம்மளை இணைச்சிக்கிறது. சரிங்களா? மனதை இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அப்ளை பண்ணிக்கிறது. மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். சுற்றி சுற்றி ஓடும். இத்தனோண்டு ஒரு ஒரு நூழிலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கேப்பில் கூட அது என்ன பண்ணிட்டோம், ஓடி போய் மாயசக்தியில் தனிமைப்படுத்திக்கும். ஆனால் அதை கவனத்தோடு பார்த்துக்கணும். ஒரு 6 வயசு தவழ குழந்தை அம்மா எப்படி பார்த்துப்பாங்க? எங்கேயாவது ஃப்ளக் பாயிண்டில் கை விட்டுருமோ, இல்லை வேற எங்கேயாவது வெளியில் ஓடிடுமோ அப்படின்ட்டு கவனமாக பார்ப்பாங்க இல்லையா? அது மாதிரி மனதை வந்து கவனமாக பார்த்துக்கிறது, கட்டுப்படுத்தி. அவன் உரிமை உணர்வுலேருந்து ஆசையிலேருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். நான் எனது அப்படின்ற அந்த எண்ணத்துலையும் இருக்கக்கூடாது. அதுதான் ஃபால்ஸ் ஈகோன்றது. பகவானோடது எல்லாத்தையும் நான் எனது நான் எனதுன்னு நம்ம சொல்லவே கூடாது. நம்ம இன்னொருத்தவங்க வீட்டில் போயிட்டு என்னோட வீடு என்னோட வீடுன்ற மாதிரி, அது என்னோட ஃபேமிலி, அவங்க வச்சிருக்கிறதுலாம் என்னோட சொத்து அப்படின்னு அது நம்மளுக்கே கொஞ்சம் அப்படியே எப்படி அது வரும் அப்படின்னு நம்ம பார்ப்போம்ல. அந்த மாதிரி தான் பகவானோட ஃபேமிலி நம்ம, பகவானோடது எல்லாமே அப்படின்னும் போது நம்ம கடமையை மட்டும் நம்ம அங்கே செஞ்சால் போதும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஃபால்ஸ் ஈகோவில் நான் எனது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுத்துக்கிறோம். ஆசை, சரிங்களா? பார்க்குறதெல்லாம் ஆசைப்பட்டு ஜடவுலக இன்பங்களில் ஈடுபடுறது, இதில் இருந்தெல்லாம் விடுபட்டு இருக்கணும். யார்? அந்த அஷ்டாங்க யோகத்தில் முன்னேறும் யோகிகள். அது இதெல்லாம் வந்து அந்த வெளிப்புற பண்புகள் யமா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் நான் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுறேன். ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே இந்த பேராகிராஃபில் டிரான்ஸ்லேஷன் இருக்கிறது தான் அதில் வரும் பாயிண்ட்ஸ். 11, 12 ஸ்லோகங்களில் யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று, இது வந்து அந்த ஆசனம். சரிங்களா? அந்த 3ஆவதா பார்த்தோம்ல, அந்த நிலை. தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல் ஃபஸ்ட்டு போட்டு, அதுக்கு மேலே மான் தோல் போட்டு, அதுக்கு மேலே பட்டு துணி போட்டு, அதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணணும்? ஆசனத்தில் அவங்க அமரணும். அது வந்து ரொம்ப உயரமாகவும் தாழ்மையாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும். ரொம்ப புனிதமான இடமாகவும் இருக்கணும். சரிங்களா? இங்கே ஸ்திரமாக அமர்ந்து, அதாவது முதுகு தண்டு நேராக வச்சு, மனம் புலன்கள் செயல்களை கட்டுப்படுத்தி, மனதை ஒருமுகப்படுத்தி, இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக. இவ்வளவும் எதுக்கு? தனிமையான இடத்துல போய் தர்பப்புல்லாம் பரப்பி, அது மேலே வந்து உயர்வா தாழ்வா இல்லாமல் அது மேலே ஃபோக்கஸ்டாக உட்காந்து, இதெல்லாம் ஏன் இவ்வளோ வேலை ஏன் மெனக்கெட்டு பண்ணுறோம் அப்படின்னா, மனதை தூய்மைப்படுத்துறது. நிறைய அனர்த்தங்கள் எங்கே இருக்காங்க? பகவான் இதயத்தில் இல்லையா? அப்போ இதயம் எப்படி இருக்கணும்? ரொம்ப மென்மையா, தூய்மையா, வெண்ணெய் மாதிரி இருக்கணும், வெள்ளையா. அப்போ தான் கிருஷ்ணா திருட முடியும். கிருஷ்ணாவுக்கு வெண்ணெயை திருடணும். மனம் எப்படி இருக்கணும்? வெண்ணெய் மாதிரி தூய்மையா, மென்மையா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அது இப்போ அனர்த்தங்களோடு இருக்குது அப்படின்னா, மகானால அங்கே என்னது? ஸ்மெல் இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சஃபகேட்டிங்காக. சரியா? அப்போ அந்த தூய்மைப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறது. சரிங்களா? இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை கண்டிப்பாக
செய்யணும் வாழ்க்கையில அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அந்த நம்ம படிச்சோம் இல்லையா? அதே தான் இங்க வந்துட்டு நம்ம பாயிண்ட் வைஸா பார்க்கறது. சரிங்களா? அது 13, 14 ஸ்லோகத்துல என்ன பார்க்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். தனது உடல், கழுத்து மற்றும் தலை நேர்கோட்டுல வச்சு நாசியின் நுனியை ஸ்திரமாக பார்க்கணும். தியானம் பண்ணும்போது ஃபுல்லாக கண்ணை க்ளோஸும் பண்ணக்கூடாது, திறந்து வச்சக்கூடாது. திறந்து முழுசா வச்சோன்னா சுற்றி எதாவது நடந்ததுன்னா ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் ஆகிடும். அதே வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி ஸ்டார்டிங்கில் இருந்தாங்கன்னா தூங்கிடுவாங்க. சரிங்களா? பர்பட்டில் இருக்கும், படித்து பாருங்கள். இப்போ நம்ம என்னெல்லாம் பேசுகிறோமோ அதெல்லாம் பர்பட்டில் நம்மளால் படிக்க முடியும். ஸோ அதனால் இந்த மூக்கோட நுனியை பார்த்து அப்போனா அரை கண்ணு திறந்துருக்கும். சரிங்களா? எல்லாம் ஆரம்ப நிலைக்கு தான். சமாதி நிலையில் வந்து எதுவுமே கவனிக்க வேணாம். நல்லபடியாக இது மெடிடேஷன் வந்துடும். ஆரம்ப நிலையில் இதெல்லாம் அவசியம் கவனிக்கணும். இவ்வாறு கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு, சரிங்களா? கிளர்ச்சி இல்லாமல் கண்ட்ரோலான அந்த மைண்டோட பயமின்றி, சரிங்களா? பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தின் உள்ள என் மீது தியானம் செய்து இதயத்தில் இருக்கிற பரமாத்மாவை ஃபோக்கஸ் பண்ணுறது. என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அப்போ இவ்வளவும் செஞ்சுட்டு யாரை ஃபோக்கஸ் பண்ணணும்? இதயத்தில் இருக்கிற பகவானை. சரிங்களா? அவங்க தான் நம்மளோட ஒரே குறிக்கோள். நம்மளுக்கு தூக்கத்தில் ஏஞ்சி கேட்டால் கூட உன்னோட வாழ்க்கையில் உன்னோட குறிக்கோள் என்னன்னா பகவானுக்கு பக்தி பண்ணுறது. அப்படி நம்மளுக்கு சொல்ல தெரியணும். அந்த அளவு ஆசை. சரிங்களா? குறிக்கோளாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். கிருஷ்ண உணர்வில் முழுமை இல்லாதவன் பயமின்றி இருத்தல் இயலாது. கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, அம்மா அப்பா கூட இருக்கிற குழந்தை மாதிரி. கிருஷ்ண உணர்வில் இல்லாதவங்க நல்ல ஒரு எஜுகேஷன் கூப்பிட்டு போய் தொலைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு குழந்தைய, அந்த குழந்தை எப்படி இருக்கும்? அப்படி இருப்பாங்க. சரிங்களா? ஆன்சைட்டி, பயம், வேதனை எல்லாம் நான் தான் பார்த்துக்கணும், நான் தான் பார்த்துக்கணும், எனக்கு தான், என்னோடது தான் அப்படின்னு எப்பயும் டென்ஷனில் இருப்பாங்க. ஆனால் வந்து கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்க அப்பா அம்மா கையை பிடிச்சிட்டு இதுக்கு போனாங்கன்னா எப்படி இருப்பாங்க? எஜுகேஷன்லாம் போனாங்கன்னா ஹாப்பியாக போயிட்டு வருவாங்க, சேஃபாக. அது மாதிரி எப்பயும் பயம் இல்லாமல் ஹாப்பியாக இருப்பாங்க. சரிங்களா? நம்ம தான் என்ன பண்ணிடுறோம், நமக்கு உயர்ந்த சக்தி பகவானை நம்ம உணரலைன்னா இப்படி தான் இருப்போம். நம்மளோட உயர்ந்த சக்தி இவ்வளோ காத்து நம்மளுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு இவ்வளோ விஷயத்த கொடுத்த பகவானுக்கு நம்மளுக்கு நல்லது செய்ய தெரியாதா? அவங்க என்ன விரோதியை நமக்கு கெட்டதாக செஞ்சிட போகிறாங்க? நம்ம என்ன பண்ணணும்? அவங்க சொன்னதை கேட்டு பக்தி பண்ணால் போதும் இல்லையா? ஒழுக்கத்தோட அவங்கக்கிட்ட அன்பாக இருந்தால் போதும். ஒரு அப்பா அம்மாகிட்ட இருக்கிற குழந்தை மாதிரி. அதை நம்ம பண்ணணும் அவசியம். அடுத்தது வந்து நம்ம வந்து 15th ஸ்லோகம். இவ்வாறு உடல், மனம் மற்றும் செயல்களை மாதாஜி எதுவும் சொல்லணுமா? ஹரே கிருஷ்ணா. ஒன்றும் இல்லை மாதாஜி. சரி. யாரும் ஸ்லோகம் வாசிக்கணும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ண நம்ம வந்து வாசிக்க சொல்லிடலாமா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆ. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையூறாது இடையூறாது. பகவத்கீதையில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நம்ம கவனிக்கணும். பகவான் நம்மளுக்கு உபதேசம் கொடுக்கறதுல கட்டுப்படுத்தி பழகிய யோகி அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. முன்னாடி ஒரு வார்த்தை ஒன்று இருக்கும், இடையூறாது, ஸ்திரமா. சரிங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா உடல்னா செயல்கள், தாட்ஸு, இது செயல்கள். இது வந்து இடையூறாது. எப்பயுமே பார்ட் டைம் ஜாப் இல்லை கிருஷ்ண பக்தி. சரிங்களா? நான் கொஞ்ச நேரம் பண்ணேன் அப்புறம் விட்டேன் கிடையாது. கொஞ்ச நேரம் நான் கை குழந்தை நல்லா பார்த்துக்கிட்டேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன், விட்டேன்னா என்ன ஆகிடும்? குழந்தை ஏதாவது ஆபத்தில் போய் மாட்டிக்கும் இல்லைங்களா? நீங்கள் குழந்தைய நம்ம தான் கொஞ்சம் நேரம் பக்தி பண்ணாமல் விட்டோன்னா நம்ம தான் மாயா கிட்ட மாட்டிப்போம். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மாயைக்கிட்ட ஆபத்தில் மாட்டிக்காம நம்மளை பத்திரமா பார்த்துக்கணுன்னா என்ன பண்ணணும்? நம்ம இடையூறாது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பக்தியில். டிட்டர்மினண்ட்டாக இருக்கணும், கிவ் அப்பே பண்ணக்கூடாது. கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை கலைந்து, எப்போ மனம் வந்து ஒருநிலைப்பட்டு பகவான்கிட்ட கனெக்ட் ஆகிடுதோ அப்போ இந்த பௌதிக வாழ்க்கையில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக டிட்டாச் ஆகிடும். சூரியன் வந்தவொடனே இருட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிடும், வெளிச்சம்தான் இருக்கும் இல்லையா? தனியாக அது ஒரு ப்ராசஸ்லாம் இல்லை. வெளிச்சம் வரும்போது இருட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதே மாதிரி பகவான்கிட்ட நம்ம பக்தி அப்படின்றத வந்துட்டோம்லே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இந்த பௌதிக வாழ்க்கையில் உள்ள அந்த பற்று அப்படின்றது, பந்தம் அப்படின்றது களையப்பட்டுரும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம்? மகான் லோகத்தை நம்ம நல்லபடியாக அடைஞ்சிடுவோம். அதுதான் நம்ம பார்க்கறது. இது வந்து யோகத்தின் நோக்கம் நம்ம பார்க்குறோம்.
யோகத்தின் நோக்கம் அல்ல. யோகத்தினால நம்ம வந்து இந்த விஷயங்களை நம்ம அடையணும்னு ஆசைப்படக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கர்ம யோகம் அப்படின்னா அதோட நோக்கம் வந்து நிஷ்காம கர்ம யோகமாக பக்தியாக வரணும். அதே வந்து கர்மயோகத்திலே நான் வந்து சேரிட்டி பண்ணுறேன், சொர்க்கம் கிடைக்கணும், நான் வந்து தேவர்களை ஒருத்தவங்கள வரணும், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா அது உயர்ந்ததில்லை இல்லையா? அதனால நம்ம வந்து வேற மற்ற யோகத்தெல்லாம் ஒரு ஒரு நிலை வரும். கர்ம யோகத்துல இந்த ஜட உலக இன்பத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டுருவோம். ஞான யோகத்துல பிரம்ம ஜோதியில ஐக்கியமாயணும்னு ஆசைப்பட்டுருவோம். அஷ்டாங்க யோகத்துல இப்ப பாக்குற அஷ்டாங்க யோகத்துல அஷ்ட சித்திகளை யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டுருவோம். அஷ்ட சித்திகள்ன்றது இந்த அனிமா லஹிமா அப்படின்லாம் இருக்கும் சரிங்களா? பெருசாக்கிக்கிறது, சின்னதாக்கிக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். வேணுங்கிறத உருவாக்குறது, அதை அப்படியே வந்து மறைய வச்சிடுறது, இந்த மாதிரியான அஷ்ட சித்திகள்னு சொல்லுவாங்க. சித்தர்கள்லாம் வந்து கூடு விட்டு கூடு பாயறது இதெல்லாம் செய்வாங்கல்ல. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அஷ்ட சித்திகள்ல அதெல்லாம் பயன்படுத்தி பார்க்கணுன்ற ஆசை வந்துடும் சரிங்களா? கர்மயோகத்துல கர்மத்தெல்லாம் செஞ்சு அதோட பலனை அனுபவிக்கணுன்ற ஆசை. ஞான யோகத்துல பிரம்மஜோதியில் நானும் பகவான் ஒன்று ஐக்கியமாயிடணும் பகவானோடன்னு நினைப்போம். அஷ்டாங்க யோகத்தை ஃபாலோ பண்ணா அஷ்ட சித்திகளை பயன்படுத்தணும்னு நினைச்சிடுவோம் சரிங்களா? ஆனா யோகத்தோட பலன் அது நோக்கம் அது வேணா இல்லை. யோகத்தோட நோக்கம் என்ன? இந்த பௌதிக உலகத்தை கலைந்து பகவான்கிட்ட பக்தி பண்ணி பகவான் லோகத்துல நம்மளோட எட்டர்னல் பொசிஷன்ல இருக்கிறது இல்லையா? அதை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் நம்ம இங்க பார்க்கறது சரியா? அதனால இந்த ஆரோக்கியம் வேணும், ஜட வசதி வேணும், உடல் பயிற்சி, பிரம்மஜோதியில் ஐக்கியமாது, அஷ்ட சித்திகள் அடையணும், அதெல்லாம் நம்மளோட நோக்கம் இல்லை. மகான் பக்தர்களுக்கு அதெல்லாம் விருப்பம் இருக்காது சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கறது. அப்ப பகவானின் பக்தர்கள் எந்தவித பௌதிக ஆசைகளும் இல்லாமல் அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம் சரிங்களா? எப்பயுமே ஹாப்பியா இருப்பாங்க. இப்ப சன்னியாசிகள்லாம் பார்த்தீங்க, இப்ப இந்த கீர்த்தனெல்லாம் பண்றாங்கல்ல, அவங்க கிட்டலாம் பொருள் இருக்கோ இல்லையோ, ஜட ஜட வசதிகள்லாம் இருக்கோ இல்லையோ, ஆனா ஒரு ஹாப்பினஸ் தெரியும் பாருங்க. அந்த ஒரு டிவைன் இது எதனால அப்படின்னா இந்த கிருஷ்ணா மேல இருக்கிற பற்று சரிங்களா? அதுதான் பிரகலாதர்கிட்ட கூட நம்ம பார்க்குறோம்ல, அதான் இப்போ 16லேருந்து 17 வரைக்கும் நம்ம பார்க்கணும். அதில் பார்த்தோம்னா அர்ஜுனா எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, இது எதில் வருது? நியமா சரிங்களா? ஃபர்ஸ்ட் யமா பார்த்தோமா வெளிப்புற பண்புகள், அப்புறம் ஆசனம் பார்த்தோமா, இப்போ வந்து நியமா. நியமன்றது உட்புற பண்புகள். ரொம்ப அதிகமாக சாப்பிடவும் கூடாது, ரொம்ப குறைவாகவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப அதிகமாக தூங்கவும் கூடாது, ரொம்ப குறைவாக தூங்கவும் கூடாது சரிங்களா? அதுதான் நம்ம நேற்று இது பார்த்தோம். இது சாப்பாடும் தூக்கமும் அளவாக இருக்கணும், இல்லைனாலே அது நம்மளுக்கு யோகத்துக்கு பயன்படாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதுதான் நியமான்றது. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? நம்ம இப்போ ஏன் வாழ்க்கையில துன்பப்படுறோம்னா இதை நம்ம நெறிப்படுத்தலை, அதனால தான் நம்ம துன்பப்படுறோம். கரெக்டா? நம்ம இப்போ சாப்பிட்றதுன்றது நெறிப்படுத்தின பழக்கமாக இருக்கா? இல்லை. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம், அன்டைமில் சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்றோம். நெறிப்படுத்தியிருக்கா? இல்லை. உறங்குதல்ன்றது நெறிப்படுத்தியிருக்கா? இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கணும், சூரியன் அஸ்தமிச்சதுக்கப்புறம் தூங்கணும், செய்கிறோமா? இல்லை. இல்லையா? உழைத்தல், அதுவும் வந்துட்டு காசு காசுன்னு சொல்லிட்டு நிறைய உழைக்கிறது. சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, தூங்குறதுக்கு நேரம் இல்லை, ஃபேமிலியோடு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதுக்கப்புறம் கேளிக்கை. இப்போ கேளிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் கேளிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஜோக்கர் ஆயிடுறது சரிங்களா? எப்போ பார்த்தாலும் என்ஜாய்மெண்ட் தான் வாழ்க்கை அப்படின்வாங்க இல்லையா? அதுவும் வந்து சரி கிடையாது. இப்போ நம்ம நம்ம லைஃப் ஸ்டைல்னு பார்த்தோம்னா சாப்பிட்றதுலையும் ஒழுங்குமுறை கடைபிடிக்கிறது இல்லை, தூங்குறதுலையும் இல்லை. நைட் 2 மணி வரைக்கும் மொபைல் பார்க்குறோம், இல்லைன்னா வேறு எதையாவது பண்ணுறோம். அதுக்கப்புறம் தூங்கி அடுத்த நாள் காலையில் 10, 12 மணிக்கு எழுந்திரிக்கிறது. இதுதான் இப்போ ரொட்டீனாக இருக்குது பொதுவாக இந்த ஜென்ரேஷனில். உழைத்தலும் அதிகம், கேளிக்கை தான் வாழ்க்கைன்னு இருக்காங்க. இது எதையுமே ஃபாலோ பண்ணலன்னா வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும்னு பகவான் சொல்லியிருக்காங்க. இது எதையுமே ஃபாலோ பண்ணாமல் அப்புறம் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, துன்பமாக இருக்குது, துன்பமயமாக இருக்குது, வேதனையாக இருக்குன்னா வேதிக் கல்ச்சரில் பகவான் சொன்ன மாதிரி வாழலை, அதனால தான் அவ்வளோ துன்பங்கள்.
சரியா? அதனால இது எல்லாமே இந்த இன்னர் டிசிப்ளின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வந்து உண்ணுதல்ன்றது அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு காற்று. அதுதான் வேதிக் கல்ச்சர் சாப்பாடு. அதுவும் சாத்வீக உணவு பிரசாதம். உறங்குதல்ன்றது கண்டினியூஸாக ஒரு 6 to 7 ஹவர்ஸு தூங்கணும். அதுதான் வந்து உறங்குதல். உழைத்தல்ன்றது 8 மணி நேரம் உழைக்கணும், 8 மணி நேரம் நம்மளோட பர்சனல் விஷயத்துக்காக வச்சுக்கணும், 8 மணி நேரம் ஆன்மீகத்துக்குன்னு வச்சுக்கணும். அதுதான் பேலன்ஸ்டு லைஃப். கேளிக்கைன்றது ரொம்ப சொற்பமாக நம்ம கொண்டு வர்றது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, அது உறங்குதல்ன்றது சன் செட்டுக்கு அப்புறம் தூங்கிட்டு சன்ரைஸ்க்கு முன்னாடி ஏஞ்சிடணும். இதுதான். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம்னா பெருமளவில் துன்பங்களை நம்ம நீக்கி விட முடியும்ன்ற பகவான் நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்க பகவத்கீதையில. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் இல்லை, லைஃப்ல நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். அதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். 18th ஸ்லோகம். யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை சரீரம் மட்டும் செயல்படுறதில்ல, மனம் மனதின் எண்ண ஓட்டங்கள் அதை வந்து நெறிப்படுத்தணும். ராஜசிக் தாமசிக் இருக்கக்கூடாது. சாத்வீக குணம் இருக்கலாம், சுத்த சத்துவ குணம் இருக்கலாம். ஆனா தமோ குணம் ரஜகுணத்தோட தாக்கம் இருக்கக்கூடாது. அந்த அளவு நம்ம நெறிப்படுத்தணும். ஒழுங்குமுறை. சரிங்களா? வீட்டை ஆர்கனைஸ்டா வச்சுக்கணும்னு நினைப்போம் இல்லையா? நம்ம தாட்ஸையும் வந்து ஆர்கனைஸ்டா. ரஜகுணம் தமகுணம் வரும், வராம இருக்காது. வீட்டில் அழுக்கு வரும், என்ன பண்ணுவோம், டக்குன்னு அதை சரி பண்ணுவோம். அது மாதிரி ரஜகுணம் தமகுணம்ன்றது வரும், ஆனா அதை நம்ம நெறிப்படுத்தணும். சாத்விக குணமும் சுத்த சத்துவ குணமும் நிறைய இருக்கணும். சரிங்களா? எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு, ஜட விஷயங்கள்ல நம்மளை பந்தப்படுத்துற விஷயங்களா இருந்தா கண்டிப்பா அதை நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப தீவிரமா ஒரு விஷயத்துல ஆசை வந்துருச்சுன்னா அதை கிருஷ்ண பக்தியில கொண்டு வந்துடணும். இப்போ எனக்கெல்லாம் சாப்பிடணும் பிடிக்கும், பிரசாதம். பேச ரொம்ப பிடிக்கும், கிருஷ்ண கதா. சரிங்களா? என்னெல்லாம் ஆசை இருக்கோ பௌதிக ஆசை, அதை வந்து கட்டுப்படுத்த முடியாது நம்மளால. கிருஷ்ண பக்தியில் நம்ம கொண்டு வந்துடுறது. சரிங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பௌதீக விஷயமான ஆசைகள்ன்றது விடுபட்டுரும். உன்னத நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது வந்து நியமம். சரிங்களா? அஷ்டாங்கங்கள்ல. இப்போ இது வந்து தியானம். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீது தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? தியானம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? அதான் இந்த காற்று இல்லாத இடத்துல தீபம் முத்து மாதிரி அழகாக எரியுது இல்லையா? அது மாதிரி அவங்களோட அந்த தாட்ஸ், அந்த தியானம் வந்து ஒருநிலைப்பட்டிருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது சமாதி. சரிங்களா? சமாதி என்று அழைக்கப்படும் இப்பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? ஜட செயல்கள்லேருந்து மனம் என்ன பண்ணுதான், விலகுது. சரிங்களா? அதுவும் யோக பயிற்சியின் மூலயமா. அந்த யம நியம ஆசனா அதில் தூய மனதால். அப்படிப்பட்ட மனம் எப்படி இருக்கும்? ஜட செயல்களே இல்லாத மனம் எப்படி இருக்கும்? தூய மனம். அதனால அந்த நிலையில இருக்கும்போது அந்த கண்ணாடி மேலே தூசெல்லாம் எடுத்துட்டா எப்படி கிளியரா தெரியும் நமக்கு விஷயம். அது மாதிரி அவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த தன்னை, ஆத்மாவை கண்டு தன்னில் இன்பத்தை, ஆத்மாவில் இந்த பிளிஸ் இருக்குல்ல, அதை வந்து அவங்க வந்து அனுபவிக்க முடியும். இப்போ என்னன்னா ஒரே அழுக்கு படிஞ்சிருக்கு. அது அந்த யம நியமாசன பிராணாயாம பிரத்யாகாரா இதெல்லாம் ஃபாலோ பண்ணி அதெல்லாம் தூய்மை அடைஞ்சது அப்புறம் மனதாலே உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மா அதில் உள்ள பரமானந்தத்தை உணர முடியும். சரிங்களா? ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இதை வந்து எல்லாராலையும் முடியும், ஆனால் எவ்வளோ மெனக்கிடுறோமோ அதான். சரிங்களா? திறமை இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லுவோம்ல பொதுவாக. அந்த மாதிரி ஆன்மீகத்துலேயும் அந்த திறமை, தன்னில் அந்த திறமை, அதை பொறுத்து பக்குவ நிலையை உணரலாம் அப்படின்றத பார்க்குறோம். இந்த இன்ப நிலையில், அந்த பரமானந்த நிலையில அவன் திவ்யமான புலன்களின், அப்போ இருக்குதுல ஒரு புலன்றது எப்பயுமே இருக்கும். சரிங்களா? ஆனா தூய்மையான மனதோட அந்த தன்னில் உள்ள அந்த ஆத்மாவில் இருக்கிற அந்த பிளிஸ் அதை உணரும்போது அப்போ அந்த பரமானந்தத்தை உணர்றதுன்றது அது வந்து தெய்வீகமான புலன்கள். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுல ஜடப்புலன்.
சரிங்களா? அப்போ தெய்வீகமான புலன். அவன் திவ்யமான புலன்னா அந்த ஆத்மாவில் இருக்கிற பரமானந்தத்தை உணர்ற அந்த ஒரு புலன். அது எப்பயும் திவ்யமா இருக்கும். எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை, அந்த பரமானந்தத்தை அவங்களால அனுபவிக்க முடியுது. அதுவும் எல்லையற்ற. எப்படி இருக்கு பாருங்க. படிக்கும்போதே இவ்வளோ ஆசையா இருக்கு. ஓ! இப்படிலாம் இருக்கு. இப்போ நம்ம யூஸ் பண்றலாம் மெட்டீரியல் புலன்கள், நாக்கு, கண்ணு எல்லாம். அதே வந்து நம்ம தூய்மை அடைஞ்சு, அப்போ நம்ம உணர்றோம்ல ஒரு புலன் இன்பம். ஆத்மால இருக்கிற அந்த பிளிஸ். அது வந்து எப்படி இருக்குமா? திவ்யமான எல்லையற்ற ஆனந்தத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க. இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் அழுவதில்லை. உண்மை என்னன்னு தெளிவா தெரியும். ஆத்மா நித்தியம், பரமாத்மா, சரீரம் அழியக்கூடியது. அதெல்லாம் தெரிஞ்சு உண்மை நிலையில அவங்க வந்து எப்படி இருப்பாங்க? ஸ்திரமா இருப்பாங்க. அதுலேருந்து வரும். இப்போ நமக்கே ஒரு ரொம்ப உயர்ந்த ஒரு சந்தோஷமான விஷயம் கிடைச்சுன்னா எப்படி இருப்போம்? ஹாப்பியா இருப்போம் இல்லையா? ஜட உலக விஷயங்களே. இது வந்து அந்த ஆத்ம நிலையில அந்த இன்பத்தை அனுபவிக்கும்போது, அது அந்த இன்பத்தை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. சரியா? நல்ல டிவியில ஒரு நல்ல ஒரு மேட்ச்சோ இல்லைன்னா மூவியோ ஓடுதுன்னா, ரிமோட்டை யார் கையிலாவது குடுப்போமா? மாட்டோம். சண்டையாவது போட்டு நம்ம பார்ப்போம் இல்லையா? ஒரு சின்ன விஷயத்துக்கு சொல்றேன். இதுக்கே இவ்வளோ அட்டகாசம். அதே நம்ம இந்த ஆத்ம நிலையை நம்ம உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து என்னைக்கும் நம்ம வரவே மாட்டோம் வெளியில. அந்த பரமானந்தத்திலே இருப்போம். சரிங்களா? இதை விட உயர்ந்த லாபம், அதுக்கு விட உயர்ந்ததா வேற ஏதாவது இருக்குமானா கிடையாதுன்றோம். சரிங்களா? இந்த இன்பம் பரமானந்தம் இருக்குல்ல, அதை விட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இத்தகு நிலையில் அமர்ந்தவன் பகவானோட தன்னை சம்பந்தப்படுத்தி அந்த உறவுல பரமானந்தம் இருக்கு இல்லையா? அதை அனுபவிக்கிறவங்க மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் அவங்க அந்த பக்தியில, அந்த மெடிடேஷன்ல, அந்த சமாதி நிலையில ஸ்திரமா இருப்பாங்க. டிரான்ஸ்ல. சரிங்களா? அதுதான். அதனால தான் இந்த சமாதி நிலை அடைந்த யோகிகளுக்கு மேலாம் அந்த எறும்பு புத்தெல்லாம் கட்டினாலும் அவங்களுக்கு தெரியாது. பசி, தூக்கம் எதுவுமே தெரியாது. இல்லையா? ஏன்னா அவங்க அந்த பரமானந்தத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால அந்த எவ்வளோ மாபெரும் துயரம் அது மத்தியிலும் கூட அவங்க வந்து ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும். இதுதான் ஜட உலக துன்பங்கள்லேருந்து விடுபடுற விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால இந்த சமாதி நிலையோ இந்த ஸ்லோகங்களோட பகவான் கொடுத்தாங்க. 4 ஸ்லோகம் நமக்கு இதில். அதை படிக்கும்போது தியரட்டிக்கலாகவே இப்படி இருக்கே, இதை ப்ராக்டிக்கலாக பக்தியில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக பிரயத்தனம் பண்ணுவோம். சரிங்களா? ரொம்ப ஆசையாக படிக்க வேண்டியது பகவத்கீதைன்றது. ஒரு ஒரு வார்த்தையும் பகவான் உத்தம ஸ்லோகங்களும் நமக்காக, ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் ரசித்து அனுபவித்து படிக்கணும். ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணணும். அதில் நிறைய சேலஞ்சஸ் உண்டு. சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து 24 to 25 வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். யோக பயிற்சியில் உறுதியுடன் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமல் உறுதியுடன் நம்பிக்கையுடன் அந்த பாதையிலேருந்து பக்தி மார்க்கத்தில் நம்ம வரோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அஷ்டாங்க யோகம் நம்ம பார்க்குறோம். பிறழாது நம்ம பண்ணும்போது மனம் ஈடுபட வேண்டும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். மனக்கற்பனையினால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து மனதில் ஏற்படுற ஜட ஆசைகள் அதுலேருந்து விலகி எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். மனதை வந்து அறிவு வந்து அடக்கணும். புத்தி மனம் வந்து புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். சரிங்களா? அதுதான் எதுலேருந்து பௌதிக விஷயங்கள்லேருந்து அப்படின்றத பார்க்குறோம். அப்போ சமாதி நிலையில் ஒருத்தவங்க வந்து ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க, நம்பிக்கையோடு இருப்பாங்க, வைராக்கியம் உறுதியோடு இருப்பாங்க, பாதையிலேருந்து பிறழவே மாட்டாங்க, புலன்களை வந்து மனதால் கண்ட்ரோல் பண்ணுறவங்களா இருப்பாங்க. மனம் வந்து புலன்களை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். அந்த 5 குதிரைகளையும் கயிறு கண்ட்ரோல் வச்சுருக்கிற மாதிரி பௌதிக ஆசைகள்லேருந்து விடுதலைன்றதை தெரிஞ்சுக்கிறோம். வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். புத்தி எப்படி இருக்கணும்? நம்பிக்கை இருக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுவும் வலுவா அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுக்கு நம்மளுக்கு சோர்ஸ் எங்கேருந்து வரும்? புத்தி வந்து அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருக்கணும்னா அதோட சோர்ஸ் வந்து வேதம் தான்.
சரிங்களா? பகவத்கீதை பாகத்தை வாசிக்க வாசிக்க அந்த அசைக்க முடியாத நம்பிக்கைன்றது நமக்கு வரும். படிப்படியாக சமாதி நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டும் நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது, மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். ஒரு தடவை நம்ம வந்துட்டு ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணிட்டேன், ஆச்சுப்பா, நான் என் மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம இருந்துடவே முடியாது. இது வந்து தினம் தினம் இந்த வேலை ஒவ்வொரு க்ஷணமும். சரிங்களா? அந்த சஞ்சலமான நிலையற்ற மனம் வந்து என்ன பண்ணும்? சஞ்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும். இங்கேருந்து நம்மள வந்து எங்கெங்கேயோ டூர்லாம் கூட்டு போகும். சரிங்களா? அது என்ன பண்ணணும், நம்ம ஒவ்வொரு தடையும் இழுத்து கொண்டு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளார வைக்கணும். ரொம்ப வாழை பண்ற குழந்தை வைக்கிற மாதிரி. சரிங்களா? அதுதான் மனத்தோட நிலையா நம்ம இங்க பார்க்குறோம். மறுபடியும் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வரணும். என் மீது மனதை நிறுத்திய யோகி. இனி வர அத்தியாயம் எல்லாம் பக்தி யோகம். சரிங்களா? பக்தி யோகத்துல எல்லா அத்தியாயத்திலும் பகவான் சொல்ற ஒரு விஷயம் என்ன நமக்கு அப்படின்னா, மனதை என்மேல் நிலை நிறுத்து அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ஏன்னா மனம்தான் நம்ம வந்து பகவான் மேல அதோட விஷயம் என்னன்னா ஆசைப்படுறதுதான். மனதோட இயல்பு ஆசைப்படுறது தான். பாவக்காயோட இயல்பு கசக்கிறது தான். சர்க்கரையோட இயல்பு இனிக்கிறது. ஆனா மனதோட இயல்புன்றது ஆசைப்படுறது தான். அந்த விஷயத்தை நம்ம எதுல வச்சிடணும்? கிருஷ்ணா கிட்ட வச்சிடணும். அப்ப மனதை நம்ம கிருஷ்ணாவோட நாம ரூப குண லீலைகள்ல நம்ம என்கேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது சேஃபா இருக்கும். சரிங்களா? பத்திரமா இருக்கும். அதனாலதான் பகவான் வந்து உன்னோட மனதை, ஏன்னா மனம் தான் என்ன ஆயிடும், நம்மள மத்த இடத்துல சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல கொண்டு போய் விட்டுரும் ஆசைப்பட்டு. அப்படிப்பட்ட மனதை கிருஷ்ணா கிட்ட பத்திரமா நாமரூப குணநிலைகள்ல வச்சோம் அப்படின்னா ரொம்ப வேல்யூபிளான ஒரு பொக்கிஷமான விஷயத்த பாக்ஸ்குள்ளார போட்டு மூடி வச்ச மாதிரி. அதனாலதான் பகவான் பகவத்கீதையில பக்தி யோகம் ஃபுல்லா சொல்றதுலாம் மனதை என்மேல் நிலை நிறுத்து, மனதை என்மேல் நிலை நிறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி அப்படி நம்ம வந்து பகவான் மேல மனதை நிலைநிறுத்தணும். அதுதான். சரிங்களா? யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகின்றான் அப்படின்ற நம்ம பார்க்குறோம். பேங்க் லாக்கர்ல போய் நகையெல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருப்போம் வீட்டில்? அப்பாடா. இல்லையா? அது மாதிரி பகவான் மேல மனதை நாமரூப குணநிலைகள் நம்ம ஈடுபடுத்திட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த உயர்ந்த சுகத்தை நம்ம ஹாப்பினஸை உணர முடியும். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். இதுக்கு நம்ம நிறைய பாபங்கள்லாம் பண்ணியிருப்போம் இல்லையா? பாபங்கள் மட்டும் இல்லை, நல்ல விஷயங்களும். அந்த லா ஆஃப் கர்மா அதுலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, விடுதலை அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். பகவான்கிட்ட மனதை நம்ம ஒப்படைக்கும் போது. சரிங்களா? அடுத்தது 6.28 ஸ்லோகம். இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால், இது வந்து இடைவிடாம பண்ணணும், எல்லா ஜட கலங்கங்களிலிருந்தும் விடுபட்டு, அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்? ஜட இன்பங்கள் அந்த இது நம்மள பாதிக்காது, ஜட விஷயங்கள். இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் நம்ம அப்ப எப்படி இருப்போம்? பகவான்கிட்ட அந்த பக்தி சேவையில நம்மளை ஈடுபடுத்திப்போம். பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகின்றான். மனதை கண்ட்ரோல் பண்றதுன்றது பக்தி சேவையில நம்மளை படுத்திக்க தான் அது கண்ட்ரோல் ஆகும். சரிங்களா? அதுதான் நான் நேற்றுக்கு சொன்ன எக்ஸாம்பிள் தான். ஒரு குழந்தைய கண்ட்ரோல் பண்ணி உட்காரு ஒரு இடமா கையை கட்டிட்டுன்னா முடியாது அதால். அதுக்கிட்ட நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லி செய்ய சொல்லணும். அது மாதிரி மனதில் பக்தி சேவை அப்படின்ற அந்த நிலை வந்து ஆசை வந்து கிருஷ்ணாமில் ஆசை வந்து ஈடுபடப்பட அது என்ன ஆகிடும்? கலங்கங்கள்லேருந்து விடுபடுது. சரிங்களா? அதை நம்ம இங்கே பார்க்குறோம். பக்குவமான சுகத்தின் உன்னத நிலை அடைகின்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 29 ஸ்லோகம். உண்மை யோகி எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் பகவானை பார்க்குறாங்க. சரிங்களா? என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான். பகவான்குள்ள நம்ம எல்லாரும் அடக்கம். பகவான் கிட்டே இருந்தால் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். சரிங்களா? அதையும் அவங்களால உணர முடியும். அதே மாதிரி எல்லா உயிர்கள்கிட்டையும் பகவான் இருக்கிறதையும் அவங்களால உணர முடியும்.
விஸ்வரூபத்தை தரிசிச்சோன்னா எல்லாமே பகவான்குள்ளார அடக்கம்ன்றது தெரியும். என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான். என்னை எல்லா உயிர்களிலும் போது பண்டிதாசம தர்ஷன நாலேஜை கெயின் பண்ணவங்க எல்லா உயிர்களுக்குள்ளேயும் பகவான் இருக்கிறத உணர்வாங்கன்னு பார்த்தோமா. இது ரெண்டுத்தையும் அவங்களால ரியலைஸ் பண்ண முடியும். உண்மையில் தன்னுணர்வுடையவன் பரமபுருஷனான என்னையே எங்கும் காண்கின்றான். கிருஷ்ணா இல்லாத ஒரு விஷயமே கிடையாது அப்படின்றத அவங்களால ரியலைஸ் பண்ண முடியும். சித்து அச்சித். நரசிம்மர் எதுலேருந்து வந்தாங்க? தூண்லேருந்து. எதுக்காக தூண்லேருந்து வந்தாங்க அவங்க? நான் அச்சித்துலேயும் இருக்கேன் அப்படின்றத நம்ம கிட்ட சொல்றதுக்கு தான். வெறுமனே உயிர்வாழிகளோட இதயத்துல மட்டும்தான் நான் இருக்கேன்றது இல்லை, உயிரற்றதுலையும் நான் இருக்கேன் அப்படின்றத நமக்கு எடுத்து காமிக்கிறது தான். அதனால தான் எல்லாத்துலேயும் பகவான் இருக்கிறத நம்ம உணர முடியும். சரிங்களா? அதுதான் கிருஷ்ணா இல்லாது. ஏன்னா எல்லாத்துலேயும் பகவான் எப்படி இருக்காங்க? எனர்ஜி, அவங்களோட சக்தியால ஊடுருவி இருக்காங்க. அப்படிப்பட்ட பகவான் எல்லாத்துலேயும் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 6.30 ஸ்லோகம். என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. மிஸ் பண்ணுவோமா பகவான்? அப்படி பார்த்தோன்னா எல்லாத்துலேயும் சூரிய ஒளியில இருக்காங்க, நம்மளோட இந்த டேபிளில் இருக்காங்க. அவங்க எனர்ஜி இல்லாமல் எதுவுமே இல்லை. சூரிய வெளிச்சம் நம்ம மேலே படுது, பகவான் இல்லையா? அவங்களால பகவான் நமக்குள்ளேயே பகவான் இருக்காங்க. அப்போ எப்பயா நம்ம மிஸ் பண்ணுவோமானா பண்ண மாட்டோம் இல்லைங்களா? ஒருபோதும் இழப்பதில்லை. வெளிச்சத்துல பகவான், அச்சத்துல பகவான், சித்துல பகவான், எப்பயும் மிஸ் பண்ண மாட்டோம். சரிங்களா? நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. இந்த மாதிரி உணர்வோட எல்லாத்தையும் கிருஷ்ணாவா பார்க்கும்போது பகவானை என்ன பண்ணுவாங்க? நம்மள மிஸ் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதுதான். ஸோ 2 பேருக்கும் அந்த பாண்டிங் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். பகவானை ஒருபோதும் இழப்பதில்லை, யோகி நிலையிலிருந்து ஒருபோதும் வீழ்வதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். எல்லாத்துலேயும் பகவான். சரிங்களா? அதுதான். அடுத்தது 31லேருந்து 32 ஸ்லோகம். பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகு யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து, சச்சிதானந்த ஸ்வரூபத்தில் குவாலிட்டி வைஸ் கிருஷ்ணா நம்மளும் ஒன்று இல்லையா? அதை உணர்ந்து எல்லா சூழ்நிலைகளையும் எப்பொழுதும் என்னில் நிலைக்கின்றான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அர்ஜுனா, எவனொருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களையும் தன்னுடன் ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எல்லாருக்கிட்டையும் இப்போ ஒருத்தவங்க சிரமப்படுறாங்கன்னா அது நமக்கு வந்த சிரமமாக அவங்கள பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யணும். சரிங்களா? அது மாதிரி மற்றவங்களுக்கு எப்பயும் நன்மை செய்யணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லா யோகி எல்லாருக்கும் உதவி செய்ய முயற்சி செய்கிறார் அப்படின்றத பார்க்கணும். ஒருத்தவங்க சிரமப்படுறாங்க அப்படின்னா பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களோட சிரமத்தை அவங்க போக்குவாங்க. மற்றவர்களின் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தனது போல் பார்க்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இது கிருஷ்ணாவோட டிவோட்டிஸோட ஒரு முக்கியமான குவாலிட்டி இது. எப்போ என்னென்னா கிருஷ்ண பக்தினா அவங்க வேறு எதையும் பண்ண மாட்டாங்க அப்படின்வாங்க. ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அனைவருக்கும் மகிழ்ச்சியையே விரும்புகிறார், துக்கத்தை அல்ல. யாரையும் சிரமப்படுத்த மாட்டாங்க. சரிங்களா? இப்படிலாம் இருந்தால் தான் கிருஷ்ணாவுக்கு பிடிக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம ஆசையாக ஹாப்பியாக கிருஷ்ணாவுக்காக நம்ம அவசியம் பண்ணணும். அதனால் நமக்கு தான் பெனிஃபிட். சரிங்களா? இப்போ அர்ஜுனர் சொல்கிறாங்க 33 ஸ்லோகத்தில். இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நம்ம கேட்க வேண்டிய கொஷின் அர்ஜுனன் கேட்குறாங்க. அதுவும் அர்ஜுனன் கேட்குறாங்க. அவங்களுக்கு ஃபோக்கஸ்ன்றது ரொம்ப இயல்பாக வர்றது. மனதை ஒருநிலைப்படுத்த ஒரு வில்லாளிக்கு ஃபோக்கஸ் நல்லா தெரியணும் இல்லையா? ஒருநிலைப்படுத்தி எய்ம் பண்ணி அதை அந்த அம்பை விடணும். ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது வில் விடுறவங்களுக்கு. ஸோ அந்த வகையில் அர்ஜுனனுக்கு ஃபோக்கஸ்ன்றது குருவியோட கண்ணு மட்டும்தான் தெரியுதுன்னு சொல்லி அவங்க அம்பு விட்டாங்க. அப்படிப்பட்ட அர்ஜுனனுக்கு ஒருநிலைப்படுத்துறதுன்றது ரொம்ப இயல்பாக வரும். அதுவும் கிருஷ்ணாவோட டிவோட்டி. அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? மதுசூதனரே, மனம் நிலையற்றது, ஒரு இடத்துல நிற்காது, அமைதியற்றது, அமைதியாகவும் இருக்காது இல்லையா? அதனால் நீங்கள் இப்பொழுது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராதது. அர்ஜுனன் சொல்லிட்டாங்க. பகவானோட கிரேட் டிவோட்டி, அதுவும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க?
இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னீங்கல்ல, மனதை கண்ட்ரோல் பண்ணு, ஒருநிலைப்படுத்துன்னு. இது நடைமுறைக்கு ஒத்து வரும்னு தோணலையே கிருஷ்ணா. ஏன்னா 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே இல்லையா? நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும், தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது. அப்போனா மனதை கண்ட்ரோல் பண்ணுறது எவ்வளோ சேலஞ்சிங் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கடினமான முறை அஷ்டாங்க யோகம் அப்படின்றது. பக்தி யோகம் தான் இருக்கல ஈஸி. ஓகேங்களா? அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும், தெளிவில்ல, எப்பயும் குழப்பம்தான், சரியா தப்பா தெரியல, அடங்காததும், நம்ம நினைப்போம் எதையும் யோசிக்கக்கூடாது, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் ஈடுபடக்கூடாதுன்னு, அப்போ தான் அதிகமாக யோசிப்போம் இல்லையா? அடங்காதது, சக்தி மிக்கது. ஒருத்தவங்க வந்து தனக்கு நோய் இருக்குன்னு நினச்சா நிஜமாலுமே நோய் வந்துடும். நோய் இருக்கிறவங்க நோய் இல்லைன்னு நினச்சாங்கன்னா நிஜமாலுமே அவங்க நோய் இருந்தால் கூட அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. மனம் வந்து அவ்வளோ வந்து பவர்ஃபுல்லானது. அதுக்கு கிட்ஸ் கிளாஸில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுப்போம். ஒரு தீக்குச்சி நெருப்பு பற்ற வச்சு விளக்கும் ஏற்றலாம், காட்டையும் அழிக்கலாம், இல்லைன்னா ஒரு வீட்டையே எரிக்கலாம் இல்லையா? நெருப்பு ஒன்று தான், ஆனால் அதை வந்து விளக்கும் ஏற்றலாம் தெய்வீகமாக, ஒரு வீட்டையும் எரிக்கலாம், காட்டையும் அழிக்கலாம். அது மாதிரி தான் மனம் வந்து அவ்வளோ சக்தியானது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அதுவாகவே நம்ம மாறுவோன்னுவாங்க. சரிங்களா? ஸோ அந்தளவு சக்தியானது. வீசுகிற காற்றை கூட நான் வந்து அடக்கிடுவேன், ஆனால் மனதை என்னால் கட்டுப்படுத்த முடியாது, அது கடினமாக தோன்றுகிறதுன்னு அர்ஜுனன் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போனா நம்மளோட நிலையெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்போ பகவான் வந்து அதுக்கு வந்து ஆன்சர் கொடுக்குறாங்க. இதான் நமக்கு நமக்காக அந்த கொஸ்டின் அர்ஜுனன் கேட்டிருக்காங்க. நிஜமாலுமே அவங்க பகவானோட பியூர் டிவோட்டி, வில்லாளி, அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஆனால் வர காலத்தில் இந்த பகவத்கீதை யாருக்காக பகவான் கொடுத்துருக்காங்க? அர்ஜுனருக்கா? நமக்காக. அதனால் நம்மளை மனசில் வச்சுட்டு அர்ஜுனன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இவ்வளோ கஷ்டமானது, அஷ்டாங்க யோகம்லாம் சாத்தியப்படாது கலியுகத்துக்கு, மனதை எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மார்க்கம் சொல்லுங்க, வழி சொல்லுங்க அப்படின்னு நமக்காக கேட்டிருக்காங்க. கிருஷ்ணா சொல்கிறாங்க நமக்கு என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம். சரிங்களா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், பலம் பொருந்திய புயங்களுடைய குந்தின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே அப்படின்றத சொல்லிட்டாங்க. சரியா? பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? மனதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது கண்டிப்பாக சிரமமானது தான் அப்படின்றத கிருஷ்ணாவே சொல்லிட்டாங்க. ஆனால் அதை எப்படி நம்ம சரி பண்ணணும்னு டிசிஷன்னு சொல்லிட்டாங்க. அதுலேருந்து எப்படி நம்ம வெளியில் வர்றது? தகுந்த பயிற்சி, பற்றின்மை, அதனால் அது சாத்தியமாகும். அப்போ சாத்தியம்னு சொல்லிட்டாங்க பகவான். சரிங்களா? ப்ராக்டிஸ், மனதை வந்து பகவான் மேலே நிலைநிறுத்துறதுக்கு, அதுதான் அந்த ஸ்லோகத்தில் படிச்சோம்ல, அது அப்படி தான் போகும், அதை இழுத்து கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு. சரிங்களா? யாராவது கண்ட்ரோல் பண்ணி டாமினேட் பண்ணணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுற்றி உள்ளவங்களாம் பண்ணக்கூடாது, நம்ம மனதையே நம்ம அப்படி பண்ணணும். சிலவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அடுத்தவங்களை டாமினேட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது. அப்போ அதை வந்து கண்டிப்பாக நம்ம மனதின் மேல் தான் அதை நம்ம கொண்டு வரணும். சரியா? தகுந்த பயிற்சினாலும் பற்றின்மை, ஜடோலக விஷயங்களில் பற்றின்மையோடு இருந்து பக்தியில் பயிற்சி பண்ண அதில் ஸ்திரமாக பண்ண மனம் வந்து கண்ட்ரோலுக்கு வரும், சாத்தியமாகும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல். 6.36 ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். இது மட்டும் பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம கிளாஸ் வந்து நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? மனம் கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கடினம் ஆன்மீகத்தில் முன்னேறது. ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். ஆன்மீகத்தில் வெற்றி அடையணும் அப்படின்னா மனதை கட்டுப்படுத்தி அதை சரியான வழியில், எப்படி பகவான் சொன்னாங்க, ப்ராக்டிஸ் பண்ணணும், பற்றின்மையோடு இருக்கணும். ஜடோலக பற்றின்மையோடு இருந்து பக்தியில் சாதனா பயிற்சி பண்ண கண்ட்ரோல் பண்ண முடியும், சாத்தியமாகும்னாங்கள. அதை பண்ணும்போது நமக்கு வெற்றி நிச்சயம். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்? பகவான் சொன்ன உபதேசத்தை நம்ம நல்லபடியாக எடுத்துக்கணும். இன்னும் நம்மளுக்கு 6.37 இந்த செக்ஷனும் இருக்குது.
சரிங்களா? நம்ம இன்னைக்கு வந்து 6.36 வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் 2 செஷன்ஸ். ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनन्तकोटि वैष्णवदीक्षे श्रील प्रभुपाद की जय. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா அவசியம் சொல்லணும். எதுவும் தவறுகள் இருந்ததுனால அதை வந்து சுட்டி காட்டணும். உங்களோட